ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரம்மக்கமல செடியில் பார்த்தோன்னா ஒரு மூலிகை செடி மாதிரி வந்துட்டு இருந்தது. அது என்னன்னு தெரியலன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறமேட்டு எங்கள் சித்தி தான் பார்த்துட்டு சொன்னாங்க, அது கடலக்காய் செடி அப்படின்ட்டு. அதே செடியில் ஒரு தக்காளி செடியும் வந்திருந்தது. நிறையா தக்காளி இருந்தது. அதனால் பறித்து போட மனசு இல்லாமல் அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பூலாம் பூத்ததுக்கப்புறம் அந்த கடலக்காய் செடியை பிடுங்கி பார்த்தோம். அது உண்மையாலுமே கடலக்காய் செடி தான். அதில் கடலக்காய் இருந்தது. ஒரு 15, 20 இருந்தது. இது என்னோடய பங்கு 4 கொடுத்துருந்தாங்க. அதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஷாக் ஆகிட்டேன். நல்லா பெரிய கடலக்காவாக இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது. உண்மையாலுமே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. இது என்ன செடினே தெரியாமல் இருந்தோம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.